வெல்கம் டு அன்னம்ஸ் ரெசிபீஸ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது கற்பூரவல்லி டீ. இதுக்கு தேவையான பொருட்கள்: டீத்தூள் 1 டீஸ்பூன், தண்ணி 1 கப், கற்பூரவல்லி இலை 4, தேன் 2 டீஸ்பூன். இப்போ எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணி ஊற்றி அதோட 1 டீஸ்பூன் டீத்தூளை போட்டு நல்லா கொதிக்க விடணும். அந்த தண்ணி நல்லா கொதித்து டிகாக்ஷன் நல்லா இறங்கின உடனே கற்பூரவல்லி இலையை நல்லா கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கணும். அந்த நறுக்கிய துண்டுகளை கொதிச்சுக்கிட்டு இருக்க டீத்தூளில் போடணும். போட்டு அந்த பாத்திரத்தை ஒரு மூடியால் மூடணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து அந்த மூடியை திறந்து அந்த டீயை ஒரு டீ வடிகட்டுற ஸ்ட்ரெயினரால் வடிகட்டணும். அதை நல்ல ஒரு ஸ்பூனால் அழுத்தி விடணும். அதை வடிகட்டின உடனே அதில் தேனை கலந்தோன்னா கற்பூரவல்லி டீ ரெடி. இது மழைக்காலங்களில் வர்ற சளி இருமலுக்கு ரொம்ப நல்ல மருந்து. தேன் சேர்த்துக்கிறதுனால இது தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். இதை வாரத்துக்கு 1 நாளோ இல்லை 2 நாளோ செஞ்சு குடித்தோன்னா மழைக்காலங்களில் வர்ற சளியை கட்டுப்படுத்தலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.